ஓம் ஸ்ரீ சாய்ராம். மதிப்புக்குரிய பெரியவர்களே, அன்பான சகோதர சகோதரிகளே, அன்பான குழந்தைகளே, ஈஸ்வரம்பா தினத்தின் இந்த புனிதமான சந்தர்ப்பத்தில் உங்கள் அனைவருக்கும் அன்பான வாழ்த்துக்கள். இன்று உண்மையிலேயே தெய்வீக ஆன்மாவின் நினைவை போற்றுவதற்காக அன்புடனும் பயபக்தியுடனும் நாம் ஒன்று கூடுகிறோம். நமது அன்புக்குரிய பகவான் ஸ்ரீ சத்ய சாய்பாபாவின் தேர்ந்தெடுக்கப்பட்ட தாய் அன்னை ஈஸ்வரா அம்மா இந்த நாளில் மே மாதம் 6ஆம் தேதி 1972 அவர் தனது பூமிக்குரிய உடலை விட்டு வெளியேறினார். ஆனால் அவரது அன்பு, எளிமை மற்றும் பக்தி ஆகியவை உலகம் முழுவதும் மில்லியன் கணக்கானவர்களை தொடர்ந்து ஊக்குவிக்கின்றன. அன்னை ஈஸ்வராம்பா ஒரு தெய்வீக அவதாரமான பகவான் ஸ்ரீ சத்ய சாய்பாபாவின் தாய் மட்டுமல்ல, அவர் அனைவருக்கும் ஒரு தாயாகவும் இருந்தார். அவரது இதயம் இரக்கத்தால் நிரம்பி வழிந்தது. கிராம மக்கள் ஒரு சிறிய மருத்துவமனை, பள்ளி மற்றும் சுத்தமான குடிநீருக்காக இளம் வயதில் சத்ய சாயிடம் பணிவுடன் பிரார்த்தனை செய்தவரும் இவர்தான். அந்த எளிய விருப்பங்களை இப்போது உலகம் முழுவதும் ஆயிரக்கணக்கானவர்களுக்கு பயனளிக்கும் மிகப்பெரிய சேவை திட்டங்களின் விதைகளாக மாறும் என்பது அவர் அறிந்திருக்கவில்லை. பகவான் அடிக்கடி கூறுவார், ஈஸ்வராம்மா தேர்ந்தெடுக்கப்பட்ட கர்ப்பம். அவள் தன் தெய்வீக பாத்திரத்தை மன தாழ்மையுடனும் கருணையுடனும் ஏற்றுக்கொண்டாள். ஒருபோதும் கவனத்தையோ அங்கீகாரத்தையோ தேடவில்லை. அவளுடைய வாழ்க்கை தியாகம், நம்பிக்கை மற்றும் அசைக்க முடியாத பக்தியால் நிறைந்தது. இன்று சாய் பக்தர்களாக அவள் உள்ளடக்கிய மதிப்புகளை தாய், அன்பு, எளிமை, நம்பிக்கை மற்றும் சேவை சிந்திக்க இந்த நாளை ஒரு வாய்ப்பாக எடுத்துக்கொள்ள வேண்டும். ஏழைகளுக்கு சேவை செய்வதன் மூலமும் ஒருவருக்கொருவர் அன்பு செலுத்துவதன் மூலமும் நம் இறைவன் காட்டிய பாதையில் நடப்பதன் மூலமும் அவளுடைய ஆவியை முன்னோக்கி எடுத்து செல்வோம். தூய இதயத்துடன் செய்யப்படும் எளிமையான பிரார்த்தனை கூட செயல்பட தூண்டும் என்பதை இந்த நாள் நமக்கு நினைவூட்டும். மேலும் அன்னை ஈஸ்வராம்மாவின் வார்த்தைகள் மட்டுமல்ல, இரக்கத்தை பிரதிபலிக்கும் செயல்களும் தெய்வீக தாய் ஈஸ்வராம்மாவை போற்றுவோம். தெய்வீக தாயை பெருமைப்படுத்தும் வாழ்க்கையை நாம் அனைவரும் வாழ்வோம். இந்த பதிவை பார்த்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம். அனைவரும் நம்புங்கள், உங்களுக்கு நல்லதே நடக்கும். ஜெய் சாய்ராம். அல்லாஹ் மாலிக்.